இதுதான் அந்த மொத்த வேர்ல்டுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்னே சொல்லலாம். அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு பொதுவாக ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா வேலை எதுவுமே கிடையாது. ஸோ எங்கேயாச்சும் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கும்போது தான் பக்கத்தில் தானே பீச் இருக்குது, ஸோ பீச்சில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பீச்சில் போய் பார்த்தீங்கன்னா அதோட வியூஸ், அதுக்கப்புறம் அந்த காற்று, அந்த அலையோட ஓசையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம மைண்ட் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிடுன்னே சொல்லலாம். ஸோ இந்த பீச்சுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் பேங்க் சைட் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்போவுமே மீன் பிடிக்கிறது ஒரு தொழிலாகவே இருக்கும். ஸோ இன்றைக்கி மீன் பிடிக்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா அந்த வியூ, அதுக்கப்புறம் அந்த சன்செட் எல்லாம் அப்படியே என்னை மயக்கிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வர்ற வழியில் தான் நான் இந்த நுங்கை பார்த்தேன். ஸோ இது வரைக்கும் நான் என்னோடய லைஃப்பில் நுங்கை டேஸ்ட் பண்ணதே இல்லை. ஸோ சரின்னு ஒரு 3 நுங்கை பார்சல் வாங்கிட்டு வீட்டை போய் அதை வெட்டி சாப்பிட்டேன். ஸோ டேஸ்ட்டும் சும்மா வேறு லெவலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்களும் என்ன மாதிரி ஒரு நேச்சர் லவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இன்னும் நிறைய நேச்சர் ரிலேட்டடான வீடியோஸ் வர இருக்குது. ஸோ மறக்காமல் ஸ்டே டியூன் அண்ட் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி.